ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆன உடனே நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சிருக்கேன். அந்த வெள்ளை ரவை வந்து இந்த நெய் கூட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த நெய் கூட சேர்த்து ரவையை வறுத்து செய்யும்போது நல்லா குயிக்காகவும் வெந்துடும். துண்டு கேரட்டை வந்து நல்லா மேலே இருக்கிற தோல் எல்லாம் சீவிட்டு நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். அந்த கேரட்டையும் இந்த ரவை கூடவே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இது ரெண்டுமே நல்லா வறுபட்ட உடனே இது வேகிற அளவுக்கு வந்து கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து விட்டுட்டேன். இந்த ரவை கேரட் ரெண்டுமே நல்லா வெந்து வந்துட்டு இருக்கட்டும். அப்படின்னா 2 பாதாம் 2 பிஸ்தா 2 டேட்ஸ் வந்து நான் நல்லா ஊற வச்சிருக்கேன். இப்போ பாதாம்ல மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டு அதே மாதிரி டேட்ஸ்ல உள்ள இருக்கிற விதையும் எடுத்துட்டு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்துக்கோ. இது கூடவே வந்து கொஞ்சமா பசும்பாலும் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சுக்கிறேன். நான் அரைச்சு எடுத்துட்டு வந்த இந்த மிக்ஸை வந்து அந்த கேரட் ரவா கூட வந்து சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இது கூட இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாமே நல்லா குழைவா வெந்து வந்துட்டு இருக்கும். பாருங்க அந்த கேரட் ரவை எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு. இதை வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு குழந்தைங்களுக்கு வந்து இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்டாவோ இல்லை லஞ்ச் டைம்லயோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லயோ டின்னர் டைம்லயோ நீங்க தாராளமா செஞ்சு கொடுங்க.